Wave optics topicல NEET type questions பார்க்கலாம் பாருங்க. First question, by corpuscular theory of light, the phenomenon which can explain is actually corpuscular theory of light வந்து explain பண்றது refraction of light, reflection of light, rectilinear propagation of light பத்தி explain பண்ணுது. Interference, diffraction, polarization வந்து corpuscular theory வந்து explain பண்ணல. அதனால வந்து இந்த ஆப்ஷன்ஸ்ல பார்த்தோம்னா கார்பஸ்குலர் தியரி ஆஃப் லைட் எக்ஸ்பிளைன்ஸ் அபவுட் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் லைட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம் பாருங்க. அக்கார்டிங் டு கார்பஸ்குலர் தியரி ஆஃப் லைட் தி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் லைட் ஆர் டியூ டு ஆக்சுவலாக இப்போ வேவ் தியரியில நம்ம என்ன சொல்லுவோம்னா கலர் ஆஃப் லைட் டிபெண்ட்ஸ் ஆன் அந்த வேவ் லென்த் ஒவ்வொரு கலருக்கும் வேவ் லென்த் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனால் கார்பஸ்குலர் தியரியில என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக லைட் சோர்ஸ் வந்து எமிட்ஸ் பார்ட்டிகல் எலாஸ்டிக் பார்ட்டிகல், அதுதான் கார்பஸ்குலர் பார்ட்டிகல் நியூட்டன்ஸ் கார்பஸ்குலர் தியரியில சொல்றோம். இந்த லைட் சோர்ஸ் எமிட் பண்ணும்போது அந்த பார்ட்டிகல்ஸ் உடைய சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டிபெண்ட்ஸ் ஆன் கலருக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் லைட் டியூ டு டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் தி கார்பஸ்குல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்படின்னா செகண்ட் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. இன்டர்ஃபரன்ஸ் ப்ரூவ்ஸ் ஆக்சுவலா இன்டர்ஃபரன்ஸ் வந்து வேவ் நேச்சர் ஆஃப் லைட்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும். ரெண்டு வேவ் சூப்பர்போஸ் ஆகும்போது இன்டர்ஃபரன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இன்டர்ஃபரன்ஸ் ப்ரூவ்ஸ் வேவ் நேச்சர் ஆஃப் லைட். தேர்ட் கொஸ்டின் தேர்ட் ஆப்ஷன் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டூ ஐடென்டிக்கல் லைட் சோர்சஸ் S1 and S2 emit light of same wavelength lambda. These light rays will exhibit interference if அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து இன்டர்ஃபரன்ஸ் சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு இருக்கு. சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் அப்படி இருக்கணும்னா ஃபேஸ் டிஃபரன்ஸ் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்டா இருக்கணும். அதாவது வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல இன்டென்சிட்டி பார்த்தீங்கன்னா டூ வேவ்ஸ் இன்டென்சிட்டி I1 and I2 எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு வேவோட இன்டென்சிட்டி ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி அட் பாயிண்ட்டுக்கு என்ன பாருங்க பார்த்தீங்கன்னா I1 பிளஸ் I2 பிளஸ் 2 ரூட் ஆஃப் I1 இன்டு ரூட் ஆஃப் I2 இன்டு காஸ் பைன்னு இருக்கும். ஸோ ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல இன்டர்ஃபரன்ஸ் ப்ரொடியூஸ் ஆயிருக்குன்னா வித் ரெஸ்பெக்ட் டு டிஸ்டன்ஸ், அதாவது இப்படி வித் ரெஸ்பெக்ட் டு டிஸ்டன்ஸ் வந்து இன்டென்சிட்டி வேரியபிளா இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்ல இன்டென்சிட்டி கான்ஸ்டன்டா இருக்கணும். அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்ல இன்டென்சிட்டி கான்ஸ்டன்டா இருக்கணும். அந்த ஃபேஸ் டிஃபரன்ஸ் பிட்வீன் டூ வேவ்ஸ் வந்து கான்ஸ்டன்டா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி அட் பாயிண்ட் கான்ஸ்டன்டா இருக்கும். அப்போதான் மேக்ஸிமம் மினிமம் அப்படின்றது மேக்ஸிமம் பிளேஸ்ல மேக்ஸிமா இருக்கும், மினிமம் பிளேஸ்ல மினிமம் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? அப்பதான் வந்து நமக்கு இன்டர்ஃபரன்ஸ் சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் ப்ரொடியூஸ் ஆன மாதிரி எடுத்துக்கணும். இங்க இவங்க இன்டர்ஃபரன்ஸ் மீன் பண்ணது சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் எடுத்துங்க. அப்போ டு ப்ரொடியூஸ் சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் ஃபேஸ் டிஃபரன்ஸ் ரிமைன்ஸ் கான்ஸ்டன்டா இருக்கணும். ஸோ ஃபோர்த் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விச் ஆஃப் தி ஃபாலோயிங் இஸ் கன்சர்வ்ட் வென் லைட் வேவ்ஸ் இன்டர்ஃபியர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து லைட் வேவ்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகும்போது எனர்ஜி வந்து கன்சர்வ் ஆகும். அதாவது மேக்ஸிமம் இன்டென்சிட்டி மினிமம் இன்டென்சிட்டி அப்படின்னு ஃபார்ம் ஆயிருக்கும். பிரைட் டார்க் அப்படின்னு ஃபார்ம் ஆயிருக்கும். அப்போ வந்து பிரைட் பிளேஸ்ல மேக்ஸ் இன்டென்சிட்டி அதிகமா இருக்கும், டார்க் பிளேஸ்ல இன்டென்சிட்டி கம்மியா இருக்கும். இந்த வேவ்ஸ் வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் ஆகும்போது எனர்ஜி வந்து டார்க் பிளேஸ்ல இருந்து பிரைட் பிளேஸுக்கு ரீடிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். அதாவது வேவ்ஸ் வந்து இன்டர்ஃபியர் ஆகும்போது என்ன ஆகும்னா எனர்ஜி வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் ஆகுது. பிரைட் பிளேஸ்ல அதிகமா இருக்கும், டார்க் பிளேஸ்ல கம்மியா இருக்கும். அதனால வந்து இது வந்து வேவ்ஸ் இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் வேவ்ஸ் வந்து ஒபியஸ் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லிடுறோம். ஸோ தட் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கு செகண்ட் ஆப்ஷன் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கப்பா. when interference of light takes place அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது இப்போதான் நம்ம சொன்ன மாதிரி இன்டர்ஃபரன்ஸ் நடக்கும்போது என்ன ஆகும்னா மேக்ஸிமம் மினிமம் ஃபார்ம் ஆகல, இல்லை பிரைட் டார்க் ஃபார்ம் ஆகும், இல்லை டார்க்ல இருக்கிற எனர்ஜி வந்து பிரைட் பிளேஸுக்கு ரீடிஸ்ட்ரிபியூட் ஆயிடுது. அப்போ கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி ஹோல்ஸ் குட் அண்ட் எனர்ஜி இஸ் ரீடிஸ்ட்ரிபியூட்டட். அப்போ இன்டர்ஃபரன்ஸ் நடக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி இருக்கும், எனர்ஜி வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கும். அதாவது டார்க் பிளேஸ்ல இருந்து பிரைட் பிளேஸுக்கு எனர்ஜி ரீடிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு, ஷிஃப்ட் ஆயிருக்கும். மினிமம் பிளேஸ்ல இருந்து எனர்ஜி மேக்ஸிமம் பிளேஸுக்கு எனர்ஜி ஷிஃப்ட் ஆயிருது. அப்போ ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் எனர்ஜி அண்ட் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி ஹோல்ஸ் குட் வந்து இன்டர்ஃபரன்ஸ் ஆஃப் லைட் டேக்ஸ் பிளேஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ சிக்ஸ்த் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி கரெக்ட். அடுத்து பாருங்க செவன்த் கொஸ்டின். இஃப் டூ வேவ்ஸ் ரெப்ரசன்டட் பை y1 equal to 4 sin omega t and y2 equal to 3 sin omega t plus pi by 3 interfere at a point, then the amplitude of the resulting wave will be about அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு வேவ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வேவுக்கு ஆம்பிளிடியூட் A1 எடுத்துங்க, செகண்ட் வேவுக்கு ஆம்பிளிடியூட் A2 எடுத்துங்க. அதான் A1 வந்து 4, A2 வந்து 3. ரெண்டுமே சைன் ஃபங்க்ஷன்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல ஃபேஸ் வந்து ஒமேகா டி இருக்கு, செகண்ட் கேஸ்ல வந்து ஃபேஸ் வந்து ஒமேகா டி பிளஸ் 5/3 இருக்கு.
அப்போ ஃபேஸ் டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா எவ்வளோ வருதுன்னா π/3 கிடைக்குது, π/3. ஸோ ஃபேஸ் டிஃபரன்ஸ் பிட்வீன் தீஸ் டூ வேவ்ஸ் வந்து π/3 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ரெண்டு வேவ் வந்து சூப்பர் போஸ் ஆகும்போது ரிசல்டன்ட் ஆம்ப்ளிடியூடு ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் first wave amplitude square plus second wave amplitude square plus 2 into amplitude of first wave into amplitude of second wave into cos of phase difference between two waves அப்படின்னு போட்டுக்கணும் நம்ம. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வேவ் உடைய ஆம்ப்ளிடியூட் எவ்வளவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4ன்னு போட்டுக்குங்க. 4 ஸ்கொயர் பிளஸ் செகண்ட் வேவ்க்கு 3 ஸ்கொயர் அப்படின்னு போட்டுட்டு பிளஸ் 2 இன்ட்டு A1 வந்து 4 இன்ட்டு A2 வந்து 3 இன்ட்டு காஸ் π/3. காஸ் π/3 π/3 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 180/3ன்னு எடுத்துக்கிறோம். 180/3 வந்து 60. காஸ் 60 வேல்யூ எவ்வளோ அப்படின்னா வந்து காஸ் 60 வந்து 1/2 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த 2 இந்த கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ 4 ஸ்கொயர் எவ்வளோ வருது? 4 ஸ்கொயர் வந்து 16 பிளஸ் 3 ஸ்கொயர் ஒரு 9 பிளஸ் இந்த 4 இன்ட்டு 3 வந்து ஒரு 12 அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா 16 பிளஸ் 9 இது வந்து 25 25 பிளஸ் 12 ஆல்மோஸ்ட் ரூட் ஆஃப் 37 அப்படின்னு கிடைக்குது. ஸோ அப்ராக்சிமேட்லி இது ஈக்குவல் டு 6 ரூட் ஆஃப் 36 6 வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா இந்த 7th கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 6ன்னு வருது. அடுத்து 8th கொஸ்டின் பாருங்க. If two waves represented by y1 equal to 4 cos omega t and y2 equal to 3 cos omega t plus π/3 interfere at a point, then the amplitude of resulting wave will be about ன்னு கேட்டிருக்காங்க. இங்க வந்து ஃபர்ஸ்ட் வேவோட ஆம்ப்ளிடியூட் 4, செகண்ட் வேவோட ஆம்ப்ளிடியூட் 3. ஃபேஸ் டிஃபரன்ஸ் ஆஃப் தீஸ் டூ வேவ்ஸ், ஃபர்ஸ்ட் வேவோட ஃபேஸ் வந்து ஒமேகா டி, செகண்ட் வேவ் ஃபேஸ் வந்து ஒமேகா டி பிளஸ் π/3. ஸோ ஃபேஸ் டிஃபரன்ஸ் π/3 வந்திருக்கு. ரெண்டுமே காஸ் தான் இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டினும் இந்த கொஸ்டினும் சேம். ப்ரீவியஸ் கொஸ்டின்ல சைன் இருந்திருக்கு, மற்றதெல்லாம் ஆம்ப்ளிடியூட்ஸ் எல்லாம் பாருங்க 4 3 அது π/3 தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த 7th கொஸ்டினும் 8th கொஸ்டினும் ஒரே கொஸ்டின் தான்ப்பா. அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா ஆம்ப்ளிடியூட் சேம், ஆம்ப்ளிடியூட் சேம், ஃபேஸ் டிஃபரன்ஸும் சேம். 7th கொஸ்டினும் 8th கொஸ்டினும் ஒரே கொஸ்டின். அதனால ரிசல்டன்ட் ஆம்ப்ளிடியூட் வந்து ஆப்ஷன் 6 வந்து ஆப்ஷன் 3 வந்து கரெக்ட், தேர்ட் ஆப்ஷன் கரெக்ட். ஸோ தட் ரிசல்டன்ட் ஆம்ப்ளிடியூட் 6 அப்படின்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா. Two coherent sources of intensities I1 and I2 produce an interference pattern. The maximum intensity in the interference pattern will be dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இன்டென்சிட்டி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா I1 பிளஸ் I2 பிளஸ் 2 ரூட் I1 I2 காஸ் பை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இன்டென்சிட்டி மேக்ஸிமம் இருக்குன்னா காஸ் பை வந்து 1ன்னு இருக்கும். அப்போ வந்து மேக்ஸிமம் இன்டென்சிட்டிக்கு என்ன ஃபார்முலா எழுதலாம்னா இந்த I1 கொஞ்சம் மாற்றி எழுதலாம். ரூட் I1 ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கிங்க. இந்த I2 ரூட் I2 ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கிங்க. கரெக்டுங்களா? பிளஸ் 2 ரூட் ஆஃப் I1 இன்ட்டு I2ன்னு எழுத போகிறோம். கரெக்டுங்களா? எப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ வந்து A ஸ்கொயர் பிளஸ் B ஸ்கொயர் பிளஸ் 2AB ஃபார்முலா தானே இருக்கு. ஸோ தட் மேக்ஸிமம் இன்டென்சிட்டி வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ரூட் ஆஃப் I1 பிளஸ் ரூட் ஆஃப் I2 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம இன்டென்சிட்டி இஸ் ஈக்குவல் டு K into A square, அதாவது இன்டென்சிட்டி டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் ஸ்கொயர் ஆஃப் தி ஆம்ப்ளிடியூட் எடுத்துங்க. மேக்ஸிமம் இன்டென்சிட்டி என்ன வரும் பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் தி ஆம்ப்ளிடியூட்ஸ் ஆஃப் டூ வேவ்ஸ் எடுத்துக்கணும். அப்போ இது இன்டென்சிட்டி ப்ரொபோர்ஷனல் டு ஆம்ப்ளிடியூட் வரதுனால இங்கே ஆம்ப்ளிடியூட் பிளேஸ்ல எப்படி எழுதிக்கலாம் பாருங்க. இன்டென்சிட்டி டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் A ஸ்கொயர் தானே. அப்போ ஆம்ப்ளிடியூட் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் ரூட் ஆஃப் இன்டென்சிட்டி போட்டுக்கலாமா, ரூட் I1 போட்டுக்கலாம். அப்போ மேக்ஸிமம் இன்டென்சிட்டி என்ன பண்ணலாம்னா A1 பிளேஸ்ல நம்ம ரூட் I1 போட்டுக்கிட்டு A2 பிளேஸ்ல ரூட் I2 போட்டுட்டு ஸ்கொயர் பண்ணணும். அதாவது ஆம்ப்ளிடியூட ஸ்கொயர் பண்ணாதானே ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி கிடைக்கும். இப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இந்த ஆன்சர் எடுத்துக்கலாம். ஸோ தட் மேக்ஸிமம் இன்டென்சிட்டிக்கு ஆன்சர் வந்து ரூட் ஆஃப் I1 பிளஸ் ரூட் ஆஃப் I2 ஹோல் ஸ்கொயர் இஸ் தி கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வாட் இஸ் தி பாத் டிஃபரன்ஸ் இன் கேஸ் ஆஃப் டெஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்றாங்க. அதாவது பாத் டிஃபரன்ஸ் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 2n பிளஸ் 1 இன்ட்டு லேம்டா பை 2 இல்லைன்னா 2n மைனஸ் 1 லேம்டா பை 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுதான் பாத் டிஃபரன்ஸ் ஃபார் டெஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸுக்கு. இதே கன்ஸ்ட்ரக்டிவ் இன்டர்ஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா n லாம்டான்னு எடுத்திருப்போம். இவங்க கேட்டது டெஸ்ட்ரக்டிவ்ன்றதுனால 4th ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர் அப்படின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா. If the amplitude ratio of two sources producing interference is 3:5, then the ratio of intensities at a maximum and minimum is dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இது எப்படி பண்ணலாம் பாருங்கன்னா மேக்ஸிமம் இன்டென்சிட்டி பை மினிமம் இன்டென்சிட்டி என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மேக்ஸிமம் ஆம்ப்ளிடியூட்னா A1 பிளஸ் A2 இருக்கும், மினிமம் ஆம்ப்ளிடியூடா இருக்குன்னா A1 மைனஸ் A2 இருக்கும். ஆம்ப்ளிடியூட ஸ்கொயர் பண்ணாதான் இன்டென்சிட்டி கிடைக்கும். ஸோ இதுதான்
ரேஷியோ ஆஃப் தி என்ன சொல்லிடலாம், மேக்ஸிமம் இன்டென்சிட்டி டு தி மினிமம் இன்டென்சிட்டி. இப்போ வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கே ஆம்ப்ளிடியூட் ரேஷியோ தான் 3:5 கொடுத்துருக்காங்க. அப்படி தானப்போ ஆம்ப்ளிடியூட் A1/A2 இஸ் ஈக்குவல் டு 3/5 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லைங்களா, இதை நியூமரேட்டர் டினாமினேட்டர் A2ல டிவைட் பண்ணுங்க. A2ல டிவைட் பண்ணா A1/A2 + 1 டிவைட் பை A1/A2 - 1 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இதுல A1/A2 பிளேஸ்ல 3/5 சப்ஸ்டிட் பண்ணுங்க. 3/5 + 1 டிவைட் பை 3/5 - 1 ஹோல் ஸ்கொயர். இப்போ இந்த 5ல எல்சிஎம் எடுங்க, என்ன வருது பாருங்க, 3 + 5 டிவைட் பை 3 - 1 3 - 5 அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா, ஹோல் ஸ்கொயர்னு கிடைக்கும். இங்க வந்து 5ல எல்சிஎம் எடுக்கும்போது இங்க 5ல எல்சிஎம் எடுத்தா இங்க இன்ட்டு 5 ஆயிரும். இங்க 5ல மல்டிப்ளை எல்சிஎம் எடுக்கும்போது 5 ஆயிட்டு இந்த 5 கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா, இப்போ நியூமரேட்டர் பாருங்க, 3 + 5 வந்து 8, கீழே வந்து 3 - 5 வந்து -2 ஹோல் ஸ்கொயர். அப்படிப்பட்ட இந்த 8 2 கேன்சல் பண்ணா 4ன்னு கிடைக்குது. மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிரும். ஸோ 4 ஸ்கொயர் வந்து 16 16:1. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு வந்து 11th கொஸ்டினுக்கு சி ஆப்ஷன் கரெக்ட். 16:1 இஸ் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கப்பா. Two sources of light of same frequency produce intensities I and 4I at a point P when used individually. If they are used together such that the light from them reach P will a phase difference of 2π/3, then the intensity at P will be dash ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வேவோட இன்டென்சிட்டி வந்து ஐன்னு கொடுத்துருக்காங்க, செகண்ட் வேவோட இன்டென்சிட்டி 4I கொடுத்துருக்காங்க, ஃபேஸ் டிஃபரன்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 2π/3 அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, சரி ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி கேட்குறாங்க. ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி ஃபார்முலா வந்து I1 + I2 + 2√I1I2 இன்ட்டு cos π அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகேங்களா, ஸோ I1 வந்து ஐன்னு எழுதிக்கிங்க, I2 வந்து 4I எழுதிக்கிங்க, ப்ளஸ் 2 இன்ட்டு √I1 ஐன்னு போட்டுட்டு இன்ட்டு √I2 4I போட்டுக்குங்கப்பா, இன்ட்டு cos π. cos π வந்து 2π/3 கொடுத்துருக்காங்க. ஸோ cos 2π/3 ஆக்சுவலாக cos 2π/3 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா π/3 வந்து 60, 60 × 2 120. ஸோ தட் இது cos 120 எழுதிக்கலாம். cos 120 வேல்யூ -1/2. ஸோ இந்த cos 120 வேல்யூ -1/2 போடணும். அப்படின்னா இன்ட்டு -1/2 போடுங்க. இந்த 2 2 கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ இங்கே I + 4I எவ்வளோ இருப்பா 5I வருதா. இங்கே I × 4I வந்து 4 ரூட் எடுத்தா 2ன்னு வந்துடுது. I × I ரூட் எடுத்தா ஐன்னு கிடைக்குது. இங்கே ஒரு மைனஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ -2I அப்படின்னு போட்டுங்க. ஸோ இப்போ 5I-ல 2I கழிச்சிருங்க. 5I-ல 2I கழிச்சா எவ்வளோ வருது 3I. ஸோ ஆப்ஷன் வந்து செகண்ட் ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Two incoherent sources of intensities I and 4I superpose, then the resultant intensities. Incoherent sources வந்து at a pointல வந்து phase difference வந்து மாறிட்டே இருக்கும். அதனால ஒரு பிரைட் டார்க் பிரைட் டார்க் அப்படின்னு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ பிரைட்டோட இன்டென்சிட்டி பிளஸ் டார்க்கோட இன்டென்சிட்டி பை 2ன்னு போட்டுக்கணும். அப்படின்னு செஞ்சோம்னா நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா, அப்படின்னா மேக்ஸிமம் இன்டென்சிட்டி பிளஸ் மினிமம் இன்டென்சிட்டி பை 2ன்னு போடணும். ஸோ அப்போ மேக்ஸிமம் இன்டென்சிட்டி பிளஸ் மினிமம் இன்டென்சிட்டி பை 2 போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து I1 + I2 அப்படின்னு கிடைக்கும். இதுதான் வந்து இன்கோஹரண்ட் சோர்சஸ் வரதுனால வர ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி. ஸோ ஃபர்ஸ்ட் சோர்ஸ்னால வர இன்டென்சிட்டி I ப்ளஸ் செகண்ட் சோர்ஸ்னால வர இன்டென்சிட்டி 4Iன்னு போட்டோம்னா அது எல்லாமே ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 5I அப்படின்னு கிடைக்குது. ஓகேங்களா, ஸோ தட் 13th கொஸ்டினுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. For the sustained interference of light, the necessary condition is that the two sources should have constant phase difference. Already இந்த கொஸ்டினை பார்த்துருந்தோம். ரெண்டு சோர்சஸ் நமக்கு இருக்கு, சோர்ஸ் S1 S2ன்னு இருக்குன்னு வச்சுங்க. இந்த ரெண்டு சோர்ஸ் வந்து வேவ்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல நமக்கு ரிசல்டன்ட் இன்டென்சிட்டி என்ன ஃபார்முலா பார்த்தோம்னா I1 + I2 + 2I1 I2 cos πன்னு போட்டிருந்தோம். I1 I2 cos πன்னு போட்டிருந்தோம். இந்த ஃபேஸ் டிஃபரன்ஸ் வந்து கான்ஸ்டன்டா இருந்தாதான் இந்த ஃபர்ஸ்ட் வேவோடைய ஃபேஸ் டிஃபரன்ஸ் ஃபேஸும் செகண்ட் வேவோட ஃபேஸும் இது ரெண்டுத்துக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் கான்ஸ்டன்டா இருந்தாதான் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல இன்டென்சிட்டி கான்ஸ்டன்டா இருக்கும். அப்போதான் மேக்ஸிமம் பிளேஸ்ல மேக்ஸிமமா இருக்கும், மினிமம் பிளேஸ்ல மினிமமா இருக்கும், டார்க் பிளேஸ்ல டார்க்கா இருக்கும். அப்போதான் நமக்கு சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் கிடைக்கும். அப்படின்னா ஃபார் சஸ்டைன்ட் இன்டர்ஃபரன்ஸ் என்ன வரணும் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் டூ வேவ்ஸ் வந்து கான்ஸ்டன்ட் ஃபேஸ் டிஃபரன்ஸ் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கரெக்ட். அடுத்த क्वेश्चन பாருங்க. Which of the following is not an essential condition for interference அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Is not an essential condition of interference சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா வந்து ரெண்டு வேவ் சூப்பர் போஸ் ஆகும்போது வந்து ஆம்ப்ளிடியூட் ஈக்குவலா இருந்தா மேக்ஸிமம் பிளேஸ்ல நல்லா பிரைட்டா இருக்கும், மினிமம் பிளேஸ்ல நல்லா டார்க்கா இருக்கும். ஸோ பிரைட் டார்க் நல்லா நம்மளால டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும்.
ஆனா வந்து அதனால ஆம்பிளிடியூட்ஸ் ரெண்டுமே ஈக்குவலா இருக்கணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் வேவோட ஆம்பிளிடியூட் செகண்ட் வேவ் ஆம்பிளிடியூட் நியர்லி ஈக்குவலா இருந்தா கூட போதும். அதனால மஸ்ட் பி ஈக்குவல்ன்றது தேவையில்லாத இது. அதனால வந்து மஸ்ட் ஆம்பிளிடியூட்ஸ் ஆஃப் டூ வேவ்ஸ் நியர்லி ஈக்குவலா இருந்தாவே போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? 15th வந்து ஆப்ஷன் சின்னு எடுத்துக்கிறோம்.